ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு 3x3 ரூபிக்ஸ் க்யூப்பை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். முதலாவது இந்த க்யூப்ட ஸ்ட்ரக்சரை பார்ப்போம். இந்த ஸ்ட்ரக்சரை பார்த்திங்கன்னா இதில் வந்து சென்டர்ஸ், எட்ஜஸ், கோர்னர்ஸ்ன்னு சொல்லி 3 டைப்பில் பீசஸ் இருக்குது. இதுதான் இதோட ஸ்ட்ரக்சர். இப்போ இது என்னென்னு சால்வ் பண்ணுறேன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நாங்கள் பார்க்க போகிற சோல்விங் மெத்தடுக்கு பேர் லே பை லே மெத்தட். லே பை லே மெத்தட்னா என்னென்னு சொன்னால், முதலாவது இந்த ஃபர்ஸ்ட் லேயரை சால்வ் பண்ணுவோம். அடுத்த ஸ்டெப் இந்த செகண்ட் லேயரை சால்வ் பண்ணுவோம். அதுக்கு பிறகு இந்த தேர்ட் லேயரை சால்வ் பண்ண போகிறோம். இந்த ஃபர்ஸ்ட் லேயரை சால்வ் பண்ணிக்க முதலாவது நாங்கள் ஒரு க்ரோஸ் ஒன்று கிரியேட் பண்ணணும். நான் ஒயிட் சென்டர் மெயினாக வச்சு ஒரு க்ரோஸ் ஒன்று கிரியேட் பண்ண போகிறோம். க்ரோஸ் இப்படி ஒரு க்ரோஸ் வரணும்னா இந்த சென்டருக்கு சைடில் இருக்கிற இந்த 4 எட்ஜ் பீஸ் இந்த டாப் கலரும் ஒயிட்டாக இருக்கணும். இது எப்படி இருக்கணும்னா இந்த க்யூப்பில் இருக்கிற மாதிரி இப்படி சென்டருக்கு 4 சைடும் ஒயிட் கலர் இருக்கணும். அதே மாதிரி இந்த ஒயிட் கலர்ன்ற சைட் கலர் கீழே இருக்கிற செகண்ட் லேயரில் இருக்கிற சென்டரோட மச்சாகி இப்படி இருக்கணும். இப்போ இந்த க்ரோஸ் எப்படி ஈஸியாக க்ரியேட் பண்ணணும்னு சொல்லி பார்ப்போம். இப்போ வந்து ஒயிட்லாம் க்ரோஸ் க்ரியேட் பண்ண போகிறோம். ஆனால் இப்போ ஜெலோ சென்டர் டொப்பு கொண்டு வருவோம். உடனே இந்த ஜெலோ சென்டருக்கு பக்கத்தில் இருக்கிற எட்ஜின் டொப்பை ஒயிட் கலரை கொண்டுருவோம். அது எப்படின்னா இதில் ஒரு க்ரீன் ஒயிட் பீஸ் இருக்குது. ஒரு டேர்ன் இப்படி பண்ணோம்னா இது வந்து ஜெலோ சென்டருக்கு பக்கத்தில் ஒயிட் பீஸ் வந்துட்டு இனி இந்த சைட் கலரை சென்டரோட மேட்ச் பண்ணுவோம். மச் ஆகிட்டு ஒரு 2 டேர்ன் இப்படி பண்ணோம்னா இது வந்து இந்த ஒயிட் க்ரோஸுன்ற ஒரு சென்டர் ஒரு பீஸ் வந்து இந்த சென்டரோட சோல் ஆகிட்டு. இனி அடுத்த பீஸை பார்ப்போம். அடுத்தது இங்கே வந்து இந்த ப்ளூ ஒயிட் பீஸ் இருக்குது. இதையும் இப்படி ஒரு மூவ் பண்ணோம்னா சென்டரோட வந்துட்டு எல்லோ சென்டரோட. இனி இந்த சைட் கலரை இப்படி திருப்பி மேட்ச் பண்ணிவிட்டு ஒரு 2 டர்ன் பண்ணால் 4 பீஸில் 2 பீஸ் சோல்வ் ஆகிட்டு, ப்ளூவும் க்ரீனும் சோல்வ் ஆகிட்டு. அடுத்த பீஸை பார்த்தீங்கன்னா அடுத்த பீஸ் இங்கே ரெட் இருக்குது, ரெட் ஒயிட் இருக்குது. இதை வந்து இந்த ஜெலோ சென்டருக்கு இப்படி கொண்டு போகலாம். இப்படி கொண்டு போனால் என்ன நடக்கும்னா இந்த ப்ளூ சென்டரோட மச்சாக இருக்கிற இந்த அலைன்மெண்ட் வந்து மாறுது. அப்போ என்ன செய்வோம்னா இப்படி கொண்டு போயிட்டு ஒரு மூவ் பண்ணிவிட்டு இப்படி திருப்பி விட்டால் இந்த ப்ளூ ஒயிட் அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த பார்த்திங்கன்னா இது வந்து டொப்புக்கு வந்துட்டு இனி இந்த சைட் கலரோட மேட்ச் பண்ணுவோம். ரெட் சென்டர் மேட்ச் பண்ணிவிட்டு ஒரு 2 தடவை டேர்ன் பண்ணி விட்டோம்டா இப்போ 3 பீஸ் வந்து சோல்வ் ஆகிட்டு. இன்னும் 1 தான் இருக்குது, ஆரஞ்ச் ஒயிட். இப்போ ஆரஞ்ச் ஒயிட்டும் முதல் பார்த்தோம் இருக்கான். ஆரஞ்ச் ஒயிட் வந்து ஒரு டேர்னில் மேலே வரும் ஜெலோ சென்டருக்கு பக்கத்தில். ஆனால் இந்த க்ரீனுன்ற இது பொசிஷன் மாறுது. அப்போ அதே மாதிரி தான் ஒரு டேர்ன் இப்படி பண்ணி இதை வேறு ஒரு இடத்துக்கு இங்கேயோ இந்த சைட்டோ இல்லை இந்த சைட்டோ திருப்ப விட்டோம். திருப்ப இதை கீழே என்ன வேண்டாம். இப்போ வந்து இது மேலே வந்துட்டு இப்போ சென்டரோடையும் மச்சாகி தான் இருக்குது. இனி இப்படி ஒரு டேர்ன் பண்ண வேண்டாம், டபுள் டேர்ன். இப்போ வந்து ஒரு க்ரோஸ் வந்து க்ரியேட் ஆகிட்டு. இனி அடுத்தது வந்து இந்த 4 கோண பீஸையும் சால்வ் பண்ண போகிறோம். அது எப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த 4 கோண பீஸையும் சால்வ் பண்ணிக்க பார்த்திங்கன்னா இப்போ இந்த 4 கோண பீஸையும் சால்வ் பண்ணிக்கல இந்த ஃபர்ஸ்ட் லேயர் சால்வ் ஆகிடும். எப்படின்னா இப்படி இருக்கும். பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் லேயர் இந்த 4 இதில் பார்த்திங்கன்னா இந்த சென்டர்ஸோட இந்த எட்ஜஸ் எல்லாம் சால்வ் ஆகிட்டு. இனி இந்த 4 பீஸையும் சால்வ் பண்ண இப்படி ஃபர்ஸ்ட் லேயர் சால்வ் ஆகிடும். அது என்னென்னது பார்ப்போம். இப்போது 4 மூவ் தெரிஞ்சிருக்கணும். இந்த 4 மூவ் எப்படி இருக்கும்னா இப்போ அந்த மூவ் செய்து காட்டுறேன் பாருங்கள். இந்த லேயரை இப்படி கீழே இறக்கி இதை இஞ்சால திருப்புறோம். இதை கீழே இறக்கினாங்க இல்லை, இனி அதுக்கு எதிராக மேலே விட்டுட்டு திருப்ப இதை இப்படி வரும். இதுதான் இந்த 4 மூவ். இந்த 4 மூவ் செய்யக்கலே இந்த 4 மூவ் மட்டும்தான் திருப்ப செய்ய போகிறோம். இந்த 4 கோணஸும் சால்வ் ஆக போகுது. அது எப்படின்னா இப்போ இந்த இடத்துல வர வேண்டிய பீசஸை பார்த்தோம்னா இந்த இடத்துல வந்து ரெட், ப்ளூ, ஒயிட் இந்த 3 கலர்ஸும் இருக்க பீஸ் தான் இதில் வரப்போகுது.
இப்போ அந்த பீஸை முதல் கண்டுபிடிப்போம், அது எங்கே இருக்குன்னு சொல்லி. ரெட் ப்ளூ ஒயிட் இங்கே இருக்குது. இந்த பீஸ் வந்து இந்த இடத்துல வரணும். அப்போ என்ன செய்கிறோம்டா, இந்த பீஸை இப்படியே திருப்பி வர வேண்டிய இடத்துக்கு கீழே தேர்ட் லேயரில் கொண்டாந்து விட்டுட்டு இந்த ஒயிட் கலர்ன்ற பொசிஷன் முக்கியம் இல்லை, அது இங்கேயும் இருக்கலாம் கீழேயும் இருக்கலாம். நாங்கள் வர வேண்டிய இடத்துக்கு கீழே தேர்ட் லேயரில் அதை கொண்டாந்து விட்டுட்டு இந்த 4 மூவ் செய்ய போகிறோம். பாருங்க, இதை கீழே இறக்கி இங்கே திருப்ப இதை மேலே விட்டுட்டு இப்படி இதையே இப்போ திருப்ப செய்ய போகிறோம். பாருங்க, இந்த பீஸ் வந்து சரியான இடத்துல இப்போ இங்கே இருக்குது ஒயிட். இந்த 4 மூவையும் ஒவ்வொரு செய்ய இந்த ஒயிட் கலருன்ற இடம் வந்து ஒரு செய்ய இந்த பீஸ் இங்கே வந்து இந்த ஒவ்வொருக்கா திரும்பி கொண்டு இருக்கும். இந்த ஒயிட் கலர் இங்கே வரும், இங்கே அப்படி வரும், இங்கே வரைக்கும் சோல்வ் ஆகிடும். இப்போ பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கோண பீஸில் சோல்வ் ஆகிட்டு இனி அடுத்ததை பார்ப்போம். இப்போ இந்த இடத்துல வர வேண்டிய பீஸிൻ്റെ கலர் வந்து க்ரீன், ரெட், ஒயிட். இந்த பீஸை இப்போ தேடி பிடிப்போம். இங்கே இருந்தது, இந்த இடத்துல இந்த பீஸ் தான் வருவோம். இப்போ இதை வந்து வர வேண்டிய இடத்துக்கு கீழே கொண்டு வந்து விட்டுட்டு அதே 4 மூவ் இப்போ 2 கோணர் சோல்வ் ஆகிட்டு, இன்னும் 2 தான் இருக்குது. இனி இதில் வந்து க்ரீன், ஆரஞ்ச் அந்த பீஸ் வந்து இங்கே வர வேண்டிய பீஸ் வந்து இந்த கோணரில் இதுக்கு வந்து லொக் ஆகிட்டு, இதை இப்போ நாங்கள் என்ன செய்யணும்னா இதை இங்கே கொண்டு வரணும். அதுக்கு என்ன செய்யணும்னா அது கொண்டும் இல்லை, இதை தேர்ட் லேயருக்கு கொண்டு வருவோம். தேர்ட் லேயருக்கு இப்படியும் கொண்டு வரலாம். இப்படி கொண்டு வந்தீங்கன்னா இது வந்து மாறுது. அப்போ இதை இப்படி கீழே இறக்கி ஒரு திருப்பு இங்கே திரும்பிட்டு இந்த சென்டரை திருப்ப மேலே கொண்டே விட்டால் இது தேர்ட் லேயருக்கு வந்துட்டு, இனி இந்த பீஸ் வர வேண்டிய இடம் வந்து இங்கே. அப்போ இதை இப்படி திருப்பி வர வேண்டிய இடத்துக்கு கீழே கொண்டாந்து தேர்ட் லேயரில் விட்டுட்டு அதே 4 மூவ் இப்போ வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டு 3 கோனர்ஸ் சோல்வ் ஆகிட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா முதல் கேஸ் மாதிரி தான் இருக்கிற இடத்துல இருக்குது, ஆனால் மாறி பிள்ளையாக இருக்குது. அப்போ இதை இப்போ தேர்ட் லேயருக்கு கொண்டு வர போகிறோம். கீழே இதை இறக்கி இது பக்கம் திருப்பிட்டு இந்த சென்டரை இப்படி மேலே விட்டுட்டு இனி இந்த இடத்துக்கு வரணும். இந்த பீஸ் அதுக்கு கீழே தேர்ட் லேயரில் கொண்டு வந்து விட்டுட்டு அதே 4 மூவ் இப்போ இந்த ஃபர்ஸ்ட் லேயர் சோல்வ் ஆகிட்டு. இந்த 4 மூவ் செய்யக்கு என்ன நடக்கும்னா இந்த கீழே இருக்கிற ஒயிட் இப்படி இருக்குண்டா இந்த 4 மூவ் செய்யக்கில் என்ன நடக்கும்னு சொன்னீங்கன்னா ஒவ்வொருத்தான் அந்த 4 மூவ் நாங்கள் செய்யக்கையும் இந்த பீஸ் இங்கே வருது வந்து ஒவ்வொரு இடத்துல முதல் ஒரு கட்சியக்கை இங்கே வரும், ஒரு கட்சியக்கை இங்கே வரும், ஒரு கட்சியக்கை இங்கே வரும். அப்படி ஒவ்வொரு கட்சியத்தையும் இந்த பீஸ் வந்து இங்கே வந்து இப்படி சுற்றி இப்படி டேர்ன் ஆகிக்கொண்டு இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் லேயர் சோல்வ் ஆகிட்டு இனி செகண்ட் லேயரை பார்ப்போம். இப்போ இந்த செகண்ட் லேயர் சால்வ் பண்ணிக்கல பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் லேயர் சால்வ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இந்த 4 எக் பீஸையும் சால்வ் பண்ணால் இந்த செகண்ட் லேயர் சால்வ் ஆகிடும். இப்போ அதை எப்படி சால்வ் பண்ணுறேன்னு இருக்கும்போது தேர்ட் லேயரை பற்றி இருக்கா பார்ப்போம். தேர்ட் லேயரில் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் லேயரில் இருக்கிற கோன பீஸோ எக் பீஸோ அதில் ஏதாவது அந்த பீசஸில் ஏதாவது ஒரு கலர் வந்து கட்டாயம் எல்லோ கலரில் இருக்கும். அப்போ தான் இந்த லேயரை சால்வ் பண்ணிடும். அப்போ இந்த தேர்ட் லேயரில் இருக்கிற எல்லோ கலர் இல்லாத பீஸ் எல்லாம் செகண்ட் லேயரில் வரக்கூடிய பீஸாக தான் இருக்க வேண்டாம். ஃபர்ஸ்ட் லேயர் சால்வ் ஆன வழியால் தேர்ட் லேயருக்கு தேவையில்லாத பீஸ் செகண்ட் லேயரில் இருக்க போகுது. இப்போ அதை என்னென்று இன்சர்ட் பண்ணுறேன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ முதலாவது தேர்ட் லேயரில் வந்து தேவையில்லாத பீஸை இருக்கா பார்ப்போம். அது எதுன்னு பார்த்திங்கன்னா இப்போ இந்த பீஸ்
தேர்ட் லேயருக்கு தேவையில்லாத ஒரு பீஸ். ஏன்னா எல்லோ ஆரேஞ்ச் க்ரீன் இருக்குது. இப்போ இந்த முன்னுக்கு இருக்கிற இந்த க்ரீன் கலரை அதுன்ற சென்டரோட வந்து மட் பண்ணுவோம். மட் பண்ணிவிட்டு கீழே ஒரேஞ்ச் இருக்குது. இந்த ஒரேஞ்ச் கலர் வந்து இந்த சென்டருக்கு எந்த சைடு வரப்போகுதுன்னு சொல்லி பார்ப்போம். இந்த கீழே ஒரேஞ்ச் இருக்கிற வழியால் இது வந்து இந்த இடத்துலாம் வரப்போகுது. இந்த பீஸ் வந்து இந்த இடத்துலாம் இன்செர்ட் ஆக போகுது. இப்போ நாங்கள் இதை இப்படி திருப்பி சால்வ் பண்ணலாம். இது மட்டும்தான் சால்வ் ஆகிருக்கு. இங்கே ஃபர்ஸ்ட் லேயரை பார்த்தா ஃபர்ஸ்ட் லேயர் பிரேக் ஆகிருக்கு. அப்போ இப்படி எங்களால் இன்செர்ட் பண்ணே இல்லாது. அதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பீஸ் இந்த இடத்துல இந்த சைட் போக போகுது. இந்த சைட்லாம் இது சால்வ் ஆக போகுதுண்டா இந்த தேர்ட் லேயரை அதுக்கு போகிற பக்கத்துக்கு எதிர்பக்கம் திருப்பி இதை வந்து கீழே இறக்குறோம். கீழே தேர்ட் லேயரை கொண்டு வந்துட்டு திருப்பி அதை நேராக்கிட்டு இதை மேலே தூக்குறோம். மேலே தூக்கி ஃபர்ஸ்ட் லேயரை நேராக விடுறோம். விட்டுட்டு பார்த்தா இப்போ இந்த ஒயிட் கலர் வந்து இந்த டொப்பில் இருக்கிற ஒயிட் கலர் வந்து இங்காலி பக்கம் கீழே வந்து தேர்ட் லேயரில் இங்காலி பக்கம் இருக்குது. அப்போ இந்த ஒயிட் கலரை எங்களை பார்க்குற மாதிரி இப்படி திருப்பிட்டு இப்போ இந்த ஒயிட் கலர் எந்த சைட் பார்க்குதுண்டா, இப்போ இந்த ஒயிட் கலர் முன் பக்கம் பார்த்து கொண்டு நிற்கிது. பார்க்குற பக்கமே அது ஒரு மூவ் பண்ணுறோம். இங்கே மூவ் பண்ணி இங்கே தானே வேணும். அப்போ இந்த டொப்பை தேர்ட் லேயர் கொண்டு வந்துட்டு திருப்பி அதை நேராக்கி இதை மேலே விட்டோம். மேலே விட்டால் இப்போ இந்த செகண்ட் லேயரில் இந்த பீஸ் சால்வ் ஆகிட்டு அடுத்தது அப்போ தேர்ட் லேயரில் அடுத்தது தேவையில்லாத பீஸ்ன்னு பார்த்தோம்னா இங்கே ரெட் க்ரீன் இந்த பீஸ் தேவையில்லாத ஒரு பீஸ் தேர்ட் லேயரில் இருக்குது. இதை வந்து முன்னுக்கு க்ரீன் இருக்க வழியால் க்ரீன் சென்டரோட மேட்ச் பண்ணுறோம். மேட்ச் பண்ணிவிட்டு இந்த ரெட் கலர் எந்த சைட் போகுதுன்னு பார்ப்போம். இந்த ரெட் கலர் இந்த பீஸ் வந்து இந்த இடத்துல வரும், இந்த இடத்துல வரும். அப்போ இந்த பீஸ் இந்த சைட் தான் சால்வ் ஆக போகுது. அப்போ இந்த பக்கம் சால்வ் ஆகிற வழியால் இதை அதுக்கு எதிர்பக்கமாக திருப்பி இந்த போன தேர்ட் லேயரை கொண்டு வந்துட்டு திருப்பி அதை நேராக்கி இதை மேலே திருப்பி விட்டுட்டு பார்த்தோம்னா இப்போ வந்து ஒயிட் கலர் இந்த சைடில் இங்கே இருக்கிற ஒயிட் கலர் இந்த சைடில் கீழே தேர்ட் லேயரில் வந்து இருக்குது. அப்போ இப்போ திருப்பி ஒயிட் கலரை எங்களை பார்க்குற மாதிரி வச்சுட்டு இப்போ இந்த ஒயிட் கலர் முன்னுக்கு பார்க்குது. அது எந்த பக்கம் பார்க்குதோ அந்த பக்கம் இப்படி ஒரு மூவ் பண்ணி இந்த போக வேண்டிய இந்த கோணரை தேர்ட் லேயரை கொண்டு வந்து இதை திருப்பி அதை நேராக்கிட்டு இதை ஃபர்ஸ்ட் லேயரை திருப்பி விட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இதுவும் சால்வ் ஆகிட்டு ரெண்டு சால்வ் ஆகிட்டு இனி வந்து அடுத்தது இன்னும் 2 HP சால்வ் ஆகாமல் இருக்குது. அதை பார்ப்போம். அது தேர்ட் லேயரில் இருக்குன்னு பார்த்தா தேர்ட் லேயரில் இங்கே இருக்குது ப்ளூ ரெட் இங்கே இருக்குது. ப்ளூ சென்டரோட மேட்ச் பண்ணுறோம். இந்த ரெட் கலர் இந்த சைட் போகுதுன்னு பார்க்குறோம். ரெட் கலர் இந்த சைட் தான் போகுது. இந்த இங்கால சென்டர் ரெட் சென்டர் இருக்க வழியால் இந்த பீஸ் இந்த சைட் போகுது, இங்கே சால்வ் ஆக போகுது. அப்போ இங்கால பக்கம் சால்வ் ஆகிற வழியால் இங்கால திருப்பி இந்த கோணரை கீழராக்கி திருப்பி அதை நேராக்கி இதை மேலே திருப்பி விடுறோம். இப்போ ஒயிட் கலர் இந்த சைடில் வந்துருக்கு, இங்கே இருக்கிற ஒயிட் கலர் இந்த சைடில் வந்துருக்கு. இப்போ ரொட்டேட் பண்ணி ஒயிட் கலர் எங்களை பார்க்குற மாதிரி வச்சுட்டு ஒயிட் கலர் பார்க்குற பக்கம் ஒரு மூவ் பண்ணுறோம். பண்ணிவிட்டு இந்த டொப்பை கீழே இறக்கி திருப்பி அதை நேராக்கி இதை மேலே திருப்பி விட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா 3 சால்வ் ஆகிட்டு 1 2 3 சால்வ் ஆகிட்டு இன்னும் ஒரே ஒரு ஏஜ் மட்டும் செகண்ட் லேயரில் சால்வ் ஆகிருக்கு. இதை பார்த்திங்கன்னா இருக்கிற இடத்துலே இருக்குது, ஆனால் திரும்பி இருக்குது, மாறி இருக்குது. இந்த ப்ளூ இங்கே வரணும், இந்த ஆரஞ்சு இங்கே வரணும். அப்போ இதை என்னென்னு இன்சர்ட் பண்ணுறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ இதை வந்து நாங்கள் தேர்ட் லேயருக்கு கொண்டு வந்துட்டு தான் இப்போ இந்த சரியான மாதிரி இன்சர்ட் பண்ணலாம். இதுக்கு முதல் பார்த்த கேஸ் மாதிரி தான் இந்த பீஸை இங்கே இன்சர்ட் பண்ணோம்னா இந்த பீஸ் தேர்ட் லேயருக்கு வந்துடும். இப்போ இந்த பீஸை இங்கே இன்சர்ட் பண்ணுவோம். இந்த பீஸ் இங்கே வரணும்னா இது இங்கே போகுது. அப்போ இதுக்கு எதிரெதிர்ப்புறம் திருப்பி ஃபர்ஸ்ட் லேயரில் இந்த கோணரை கீழே கொண்டுட்டு திருப்பி அதை நேராக்கி போட்டு ஃபர்ஸ்ட் லேயரை மேலே திருப்பி விடும். இப்போ இந்த ஒயிட் கலர் வந்து இங்கே வந்து இந்த சைடில் வந்துருக்கு. அப்போ கியூபை ரொட்டேட் பண்ணுறோம். ரொட்டேட் பண்ணி ஒயிட் கலர் பார்க்குற பக்கம் திருப்புறோம். இந்த கோணரை கீழே இறக்குறோம். திருப்பி அதை நேராக்குறோம். இதை நேராக திருப்பி விடுறோம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் இருந்த பீஸ் வந்து தேர்ட் லேயரில் இங்கே வந்திருக்கு.
இப்போ இதை திருப்பி அதன் சென்டருக்கு மேட்ச் பண்ணுறோம். மேட்ச் பண்ணிவிட்டு அதே மாதிரி இந்த பீஸ் இங்கேயும் செட் ஆகணும். ஆரஞ்சு கலருக்கு வேலை இங்கேயும் செட் ஆகும். அப்போ போகிறதுக்கு இப்படி எதில் திருப்பி கீழே இறக்குறோம், இறக்கி அதை நேராக்குறோம், நேராக இருக்கிறோம். ஒயிட் கலர், இந்த ஒயிட் கலர் இங்கே வந்துருக்கு, இங்கே இருக்கிற ஒயிட் கலர் இங்கே வந்துருக்கு. அப்போ ஒயிட் கலர் பக்கம் கியூப்பை திருப்பி ஒயிட் கலரை இப்படி ஒரு மூவ் பண்ணுறோம். ஒயிட் கலர் போகிற பக்கம் மூவ் பண்ணிவிட்டு இந்த பஸ் லேயரில் இருக்கிற இதை கீழே இறக்கி நேராக்குறோம். நேராக்கிட்டு நேராக விடுறோம், இதை மேலே திருப்பி விடுறோம். இப்போ பார்த்திங்கன்னா செகண்ட் லேயர் சால்வ் ஆகிட்டு. இனி தேர்ட் லேயரை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு சொல்லி பார்ப்போம். இந்த செகண்ட் லேயர் சால்வ் பண்ண பிறகு இந்த தேர்ட் லேயர் சால்வ் பண்ணிக்க என்ன செய்ய போகிறோம்னா, முதலாவது ஒரு ஜெலோவில் ஒரு க்ரோஸ் ஒன்று கிரியேட் பண்ணுவோம். அந்த க்ரோஸிൻ്റെ சைட் கலரை அதில் சென்டரோட மேட்ச் பண்ணுவோம். அதுக்கு பிறகு இந்த 4 கோனஸையும் சால்வ் பண்ணுவோம். இப்போ அது எப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த ஃபர்ஸ்ட் 2 லேயர் சால்வ் பண்ண பிறகு கியூப்புண்ட இந்த ஜெலோ சென்டரை டொப்புக்கு வச்சுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 வித்தியாசமாக தெரியக்கூடிய ஒரு 3 டிசைன் தெரியும். அந்த 3 டிசைனும் இதில் வந்து பார் மாதிரி ஒரு ஷேப் இருக்குது, அடுத்தது வந்து ஒரு எல் மாதிரி ஒரு ஷேப் இருக்குது, அடுத்தது வந்து ஒரு டொட் இருக்குது. இதுக்கு இந்த இஞ்சியோ வரப்போகிற இல்லை இதுலேயோ இந்த 3லேயும் வேறு இடங்களில் வரப்போகிற டொட்ஸை பற்றி நீங்கள் அதை பற்றி மைண்ட் பண்ண தேவையில்லை. இந்த 3 டிசைன் தான் மெயினான டிசைன். இந்த டிசைனை வச்சு எப்படி ஒரு க்ரோஸ் செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். முதலாவது பாருக்கு எப்படி க்ரோஸ் வர வைக்கிறேன்னு சொல்லி பார்ப்பேன். ஜெலோவில் இந்த லேயரை இப்படி ஒரு மூவ் பண்ணுவோம், பண்ணி போட்டு இந்த 4 மூவ் செய்துட்டு முதல் இப்படி திருப்பி விட்டதை இனி நேராக இப்படி செஞ்சிங்கன்னா ஒரு க்ரோஸ் ஒன்று வந்துடும். இனி அடுத்தது வந்து இதுக்கு பார்ப்போம். இது ஒரு எல் ஷேப்பாக இருக்குது. இந்த ஷேப் இப்படியோ இல்லை இப்படியோ உங்களுக்கு இருந்தால் அதை இந்த பொசிஷனுக்கு ரொட்டேட் பண்ணி கொண்டு வந்துட்டு இப்போ முதல் பாரை எப்படி க்ளோஸாக மாற்றணுமோ அதே மாதிரி தான் இருக்கும். இந்த லேயரையும் சேர்த்து இப்படி திருப்பிட்டு இந்த 4 மூவ் செய்துட்டு திருப்பி அந்த 2 லேயரையும் திருப்பி நேராக்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு க்ரோஸ் வந்து ரெடி ஆகிட்டு. அடுத்தது வந்து டொட் ஷேப். டொட்டுக்கும் அதே மாதிரி தான் முதல் ஒரு பாருக்கு செய்த மாதிரி செய்வோம். இதை இப்படி திருப்புறோம், அதே 4 மூவ் செய்துட்டு திருப்பினதை நேராக்குறோம். இனி இப்போ ஒரு எல் ஷேப் வந்துட்டு இனி எல்லுக்கு இந்த 2 லேயர்ஸையும் இப்படி திருப்புறோம், திருப்பிட்டு 4 மூவ். இனி இதை இந்த 2 லேயர்ஸையும் நேராக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு க்ரோஸ் வந்து வந்துட்டு இதுதான் க்ரோஸ் செய்கிறதுக்கு ஈஸி மெத்தட். இப்போ ஒரு க்ரோஸ் வந்து செய்துட்டோம். இனி அடுத்தது வந்து இந்த க்ரோஸிൻ്റെ சைட் கலர் வந்து അതിൻ്റെ சென்டரோட மேட்ச் பண்ணி பார்ப்போம். ஒன்று மேட்ச் ஆகிட்டு வேறு ஒன்றுமே மேட்ச் ஆகிற. அப்போ இன்னொரு திருப்பி பார்ப்போம். இப்போவும் ஒன்றும் மேட்ச் ஆகிற. இப்படி திருப்பி பார்ப்போம். ஏதாவது ரெண்டு சைடு வந்து மேட்ச் ஆகிற மாதிரி வரும். இப்படி ஒன்று வராது. திருப்பி பார்த்தோம்னா இங்கே இந்த ரெட்டும் ப்ளூவும் அதிൻ്റെ சென்டரோட மேட்ச் ஆகிருக்கு. இனி அடுத்ததை பார்த்தோம்னா மேட்ச் ஆகாத 2 சைடு இந்த க்ரீன் ஜெலோவும் ஒரேஞ்ச் ஜெலோவும் என்ன மாதிரி இருக்குன்னா இந்த பீஸ் வந்து இங்கே வரணும், இந்த பீஸ் வந்து இங்கே வரணும். இது ரெண்டும் தங்களுக்குள்ளே மாறி வந்துச்சுன்னா இது ரெண்டும் சால்வ் ஆகிடும். அதுக்கு என்ன செய்யணும்னா அதுக்கு ஒரு சின்ன கொஞ்சம் மூவ் இருக்குது, அதை பாருங்கள். இந்த ரெண்டும் தங்களுக்குள்ள இடம் மாற வேண்டிய 2 பீஸுக்கும் மேலே இருக்கிற ஒயிட் கலர் கோனரை கீழே இப்படி திருப்புறோம். தேர்ட் லேயருக்கு இப்படி திருப்பிட்டு இதை ஒரு 2 தரம் இப்படி சுற்றிட்டு இதை மேலே தூக்குறோம். 2 தரம் சுற்றினோடனே இந்த ஒயிட் இங்கே வந்திருக்கும். இனி இதை இன்னொருக்கா திருப்புறோம், இங்கே வந்துட்டு ஒயிட். இனி
இதை கீழே கொண்டு வந்து இதை இந்த லைனோட சேர்த்துட்டு திருப்பி மேலே விட்டோம். இப்படி விட்டுட்டு திருப்பி இந்த சென்டரோட இந்த கலரை மேட்ச் பண்ணி பாருங்க. இப்போ மேட்ச் பண்ணிங்கன்னா 4 சைட்டும் இந்த 4 பக்கமும் மேட்சாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு கேஸ் ஒன்று இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா இப்படி திருப்பி பார்க்கல எதிரெதிர 2 மேட்சாக இருக்கும். இங்கேயும் எதிரெதிர மேட்சாக இருக்கும். அதுக்கு என்ன செய்யணும்னா இப்படி மேட்சாக இருந்தால் இதை வச்சு ஒன்று செய்யலாம். இதை நாங்கள் இப்படி இந்த சைட்டுக்கு மேட்சாகிற மாதிரி நாங்கள் மாற்றணும். அதுக்கு ஒன்றும் செய்ய தேவையில்லை. இப்போ முதல் செய்த அதே அந்த தான் செய்ய போகிறோம். அதை இந்த ரெண்டையும் இப்படி வச்சுட்டு அந்த இப்போ செய்வோம். இதை கீழே இறக்குறோம். இது ஒரு 2 தரம் சுற்றுறோம். இங்கே வந்துட்டு இனி இதை மேலே உயர்த்துறோம். இப்படி திருப்புறோம். இந்த சைட்டுக்கு வந்திருக்கு. இனி இதை கீழே இறக்கி இதை இப்படி திருப்பி இதோட சேர்த்துட்டு இதை அப்படியே மேலே விடுறோம். இப்போ விட்டுட்டு இப்போ மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா மேட்செலாம் இருக்குது. மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இது 2 சேர்ந்துருக்கு. இது 2 சேராமல் இருக்குது. இது 2 தங்களுக்குள்ளான் இடம் மாற வேண்டியிருக்கு. அப்போ செய்ததையே இந்த 2 மாற வேண்டியதுக்கு மேலே இருக்கிற ஒயிட் கலர் பீஸை கீழே இறக்கலாம். இதை 2 தரம் சுற்றுறோம். இங்கே வந்துட்டு இனி உயர்த்துறோம். இதை திருப்ப இந்த சைட் வந்துடும். இனி இதை கீழே இறக்கி இதை இந்த லைனோட சேர்த்துட்டு மேலே திருப்பி விட்டுட்டு சென்டரோட இதை மேட்ச் பண்ணி பார்க்குறேன். இப்போ 4 க்ரோஸுன்ற 4 சைட் கலரும் அது சென்டரோட சோல்வாகி இருக்குது. இனி அடுத்தது பார்க்க போகிறது இந்த கோனஸை சோல்வ் பண்ண வேண்டாம். இந்த க்யூப்பே சோல்வ் ஆகிடும். அது எப்படின்னு பார்ப்போம். இந்த கோனஸை சோல்வ் பண்ணிக்க முதலாவது நாங்கள் பார்க்குற விஷயம் இந்த இடத்துல இருக்க சரியான இடத்துல சரியான பீஸ் கொண்டு பார்க்கணும். இப்போ இந்த இடத்துல வந்து நீலம் மற்றது orange இருக்குது, ப்ளூ orange இருக்குது, அடுத்தது yellow இருக்குது. சரியான இடத்துல சரியான பீஸ் இருக்குது. அடுத்தது இங்கே பார்ப்போம். இங்கே வந்து இது வந்து பிள்ளையாக இருக்குது. இந்த இடத்துல வர வேண்டிய பீஸ் வந்து க்ரீனும் orangeம் வரணும். அதே மாதிரி இதை பார்த்தோம்னா இதுவும் அதே மாதிரி தான் இருக்குது, பிள்ளையாக இருக்குது. இதுவும் பிள்ளையாக தான் இருக்குது. அப்போ இந்த சரியான இடத்துல இந்த சரியான பீஸ் இருக்கிற இந்த பீஸை வந்து நாங்கள் இடப்பக்கம் வச்சுக்கொண்டு இப்போ இந்த மிச்ச 3 பீஸையும் இடம் மாற்றி இந்த இடத்துக்கு சரியான பீஸ் கொண்டு பார்ப்போம். அதுக்கு என்னென்னா அதுக்கு இந்த இதை வடிவாக பாருங்க. எப்படின்னா இதை கீழே இறக்குறோம், இதை இந்தியாவில் திருப்புறோம். அதே மாதிரி இதை கீழே இறக்கி இதை இப்படி திருப்பி வைக்க இது வந்து லைன் நேராக வந்துட்டு மேலே விடுறோம். இனி இதை இப்படி திருப்புறோம். இது சேர்ந்துட்டுது. இதை இனி மேலே விட்டோம்னா விட்டுட்டு இந்த சென்டரோட கலரை திருப்பி மேட் பண்ணி இப்போ பாருங்க. இது செய்த ஃபோமில் ஓட்டதால் இது வந்து அப்படியே தான் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல வந்து வேறு வந்து வந்துட்டு ஆனால் இப்போ பிள்ளையாக தான் வந்துருக்கு. அப்போ திருப்ப இன்னொருக்கா அதே செய்வோம். இதை கீழே இறக்கி இப்படி திருப்புறோம். இதை கீழே இறக்கி இப்படி திருப்புறோம். இது சேர்ந்துட்டுது, மேலே விடுறோம். இதை இங்கால திருப்பிக்கு இது சேர்ந்துட்டுது, இதையும் மேலே விடுறோம். விட்டுட்டு சென்டர்ஸோட இதை மேட்ச் பண்ணி பார்த்தோம்னா இப்போ வந்து இது அதே இடத்துல இருக்குது, சரியான இடத்துல சரியான பீஸ் இருக்குது. ஆனால் பிள்ளையாக இருக்குது. இது வந்து சரியான இடத்துல சோல்வாகியே வந்துட்டு. இப்போ இதுவும் அப்படி தான் இருக்குது, சரியான இடத்துல தான் இருக்குது இந்த பீஸ், ஆனால் பிள்ளையாக இருக்குது. இது வந்து அதே மாதிரி தான் இருக்குது, சரியான இடத்துலையே பிள்ளையாக அதே பீஸ் இருக்குது. இப்போ இனி பார்ப்போம். இனி வந்து எங்களுக்கு எப்படி வேணுமெண்டா இந்த 2ம் சோல்வாகி பக்கத்தில் இருக்கிற 2 பீஸ் சோல்வாகி இருக்கிற மாதிரி தான் எங்களுக்கு தேவை. இப்போ இது சோல்வாக இருக்குது. இதை சோல்வ் பண்ணணும்டா இதை மட்டும் இப்படி திருப்பினோம்டா திருப்புற மாதிரி ஒரு ஃபார்முலா செய்யணும்டா இதுவும் சோல்வ் ஆகிடும். அப்போ எங்களுக்கு பக்கத்தில் 2 சோல்வ் ஆகிற மாதிரி கிடைச்சிடும். அதுக்கு வந்து இதை பாருங்க. இப்போ செய்ய போகிற ஃபார்முலா வந்து இந்த 2 பீஸையும்
மட்டும் ரொட்டேட் பண்ணும். இருந்த இடத்துலையே இந்த பீஸ் ஒவ்வொரு கசியும் இந்த 2 பீஸும் திரும்பி கொண்டிருக்கு. அது முதல் இதுக்கு முதல் பார்த்த ஃபார்முலா தான். அதையே இங்கே இந்த சைட்டும் செய்து இந்த சைட்டும் செய்ய போகிறோம். இதை கீழே இறக்குறோம், இதை 2 பேரும் திருப்புறோம், இங்கே வந்துட்டு இனி மேலே மேலே விடுறோம், இதை இங்கே திருப்ப இங்கே வந்துட்டு இனி இதை கீழே இறக்கி இதை நேராக்கி மேலே விடுறோம். இனி இந்த சைட் செய்ததை கியூப்புன்ற பொசிஷனை மாற்றாமல் இது இஞ்சாலி சைட் செய்ய போகிறோம். கீழே வைக்கிறோம், இதை 2 தரம் திருப்புறோம், இங்கே வந்துட்டு இதை மேலே திருப்புறோம், இதை இப்படி திருப்பிக்க இங்கே வந்துட்டு ஒயிட் கலர். இனி இதை கீழே இறக்கி ஒரே லைனுக்கு கொண்டு வந்துட்டு மேலே விடுறோம். இப்போ பார்த்தோம்னா இங்கே இருந்த yellow கலர் இப்போ இங்கே வந்துட்டு இன்னொரு இதை செய்யறதுல இந்த yellow கலர் கீழே வந்து இது சொல்லுவாங்க. இனி இந்த பக்கம் செய்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் சோல்வ் ஆகிட்டு. இனி பார்த்தீங்கன்னா இதை சோல்வ் பண்ணால் இந்த 2 பீஸையும் சோல்வ் பண்ணோம்னா இந்த கியூப்பே சோல்வ் ஆகிடும். இப்போ இதுக்கு முதல் ஸ்டெப்பில் சொன்ன மாதிரி தான் அதே ஃபார்முலா தான் செய்ய போகிறோம். இந்த 2 கியூப்பையும் மட்டும் தங்களுக்குள்ளே திரும்ப வைக்கும். கீழே வைக்கிறோம், இதை 2 தரம் திருப்பினா இங்கே வந்துடும் ஒயிட். இனி இதை மேலே விட்டுட்டு இந்த ஒயிட்டை இங்கே கொண்டு வந்துட்டு கீழே இறக்கி இப்படி இந்த லைனுக்கு நேராகிட்டு இனி மேலே இதை விட்டுறோம். இனி இந்தியாவில் செய்வதை இந்த சைட் பக்கம் செய்ய போகிறோம். இதை கீழே இறக்குறோம், இதை 2 தரம் திருப்புறோம், ஒயிட் இங்கே வந்துட்டு இனி இதை மேலே விட்டுட்டு இங்கே இருக்கிற ஒயிட்டை இந்த சைட்டுக்கு திருப்பி இங்கே விட்டு இங்கே கொண்டு வந்துட்டு இனி இதை கீழே இறக்கி இந்த லைனுக்கு இந்த ஒயிட்டை கொண்டு வந்துட்டு மேலே விடுறோம். விட்டிங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் சோல்வ் ஆகி இந்த கியூப்பே சோல்வ் ஆகிட்டு. இவ்வளோ தான் இந்த 3x3 ரூபிக்ஸ் கியூப் சால்வ் பண்ணுற அந்த டெக்னிக்ஸ்.